Who keeps our soul among the living. Among
the living. And does not allow our feet. And does not allow our feet. To be moved. To be moved. For you, O God. For you, O God. Have tested us. Have tested us. You have refined us. You have refined us. As silver is refined. As silver is refined. You brought us into the net. You brought us into the net. You laid affliction. You laid affliction. On our backs. On our backs. You have caused men. You have caused men. To ride over our heads. Ride over our heads. We went through fire. We went through fire. And through water. And through water. But you brought us out. You brought us out. To rich fulfillment. To rich fulfillment. I will go into your house. I will go into your house. With burnt offerings. With burnt offerings. I will pay you my vows. I will pay you my vows. Which my lips have uttered. Which my lips have uttered. And my mouth has spoken. And my mouth has spoken. When I was in trouble. When I was in trouble. I will offer you. Burnt sacrifices, of fat animals, with the sweet aroma, of rams. I will offer bulls, with goats. Come and hear, all you who fear God, and I will declare. What he has done, what he has done for my soul. For my soul. I cried to him. I cried to him with my mouth. With my mouth. And he was extolled. He was extolled with my tongue. With my tongue. If I regard iniquity, if I regard iniquity in my heart, in my heart, the Lord will not hear. The Lord will not hear. But certainly God has heard me. But certainly God has heard me. He has attended. He has attended to the voice of my prayer. To the voice of my prayer. Blessed be God. Blessed be God. Who has not turned. Who has not turned away. Away. My prayer. Nor is mercy from me. Nor is mercy from me. Amen. கர்த்தரே இயேசுவின் நாமத்தில் எல்லாருக்கும் கர்த்தருக்கு தோத்திரம். எல்லாருக்கும் தோத்திரம். காட் பிளஸ் யூ ஆல். இந்த காலம் மிகவும் நெருக்கடியான காலம், இக்கட்டான காலத்தை கட்டத்தில் இருக்கிறோம். தேவன் பிள்ளைகளுக்கு எல்லாம் தேவன் தலைகளை மாற்றிடுவார். பயப்பட வேண்டாம், சமாதானமாக இருக்கும். கர்த்தரையே நம்பிருப்போம். இந்த கொரோனா காலம், கொரோனா தாக்குதல் மனித வர்க்கத்தை அச்சுறுத்துதலாக இருக்கிறது. அச்சுறுத்துதல், பயங்கள், பலவிதமான பயங்கள், வாழ்க்கையில் பல சேதங்கள், குடும்பத்தில் சேதங்கள், சபையில சேதங்கள், பட்டணத்தில் சேதம், தேசத்திலே சேபம், சேதம் உலகம் பூராவும் சேதமாக இருக்கிறது. நஷ்டத்தில் போகுது. பதட்டமான சூழ்நிலை இது. முதல் யுத்தம் உலக மகா யுத்தம், ரெண்டாவது மகா யுத்தம், இப்போ மூணாவது மகா யுத்தத்துக்கு சமமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு காலகட்டமாக இருக்குது. எல்லாருக்கும் பயம், திகில். ஆயிரத்தி 1947 வருஷத்தில் தான் அநேக வியாதிகள், கொள்ளை நோய்கள் வந்திருக்கிறது. சார்க்கின்ற வியாதி வந்துச்சு, மார்க்கின்ற ஒரு வியாதி, ஜுரம், அதெல்லாம் ஃப்ளூ, இன்ஃப்ளூன்சா, ஸ்பைன் ஃப்ளூ,
brain fever, chicken gunya, ipo corona, ebola, ibnella pala vidhamana kolle noigal vande vaarina poirudhu. आयर कण लक्षक मकल से भय व्या शरीर रेल पदना वर के टाइम और सब इतम इत मधिक पलवर विशेष वयदान पलवर वयदान अधिक मरिका सा मुख्य व्याधि रत को ब्लड प्रेशर चक्र कायल कैंसर इवग उड़े अटैक इटाली फ्रांस अमेरिका अल नीकर सीकर नम्बर जप पड़ो कर्तर वाद अग्नि अनुपा सुट पोस बदल तेवर किड़क और समुद्र कई तूंगनार मोते अल वे तूंगनार समुद्र तेज तरल अगे वटाद रोड पटा कड़ूल अंत जनदे पड़ा वादा पारव सैन ब्यूटिफुल रोड नईस रोड गोल्डन रोड रोम सतोषम वर्ग इसल जन तुरी वन आड़ रोम वंडरफुल वर्क पड़ेना अब पिनाल मूड़े वर्ग मूड़ी एल अमक ईस नंबर देव वेल रोम सूपर मिरक रोम वंडर्स रोम नव कर्तर नैच और सेकंड मायम इतना व्याधि उलग मुयाधि इलाम मायम गुरु महापेरिया देवन वल्लमेल देवन पराक्रम कार्य दावीद राजा अरुपत् अ रोम ओवर एक्साट पड़ा कर्तर उयरार कर्तरे महिम पड़ा आंवरे पोटार वणग्रार नमें देवन इना मारे देवन से वलमी पाड़ पुद्ध और महिम पड़ा महिम पड़ी पाट पाड़ी अट्ठा संगीत पुस्तक अरुती आ पाकना और वसंद ना वाक ना पाक ध्यान पड़े वसन संगीत पुस्तक अरुती आ नूमी उम्मी पणिंद
முதல் வசனம் படிக்கலாம். பூமியின் குடிகளே, பூமியின் குடிகளே, நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் பாடுங்கள். பூமியின் குடிகளே, நீங்கள் கர்த்தர் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் பாடுங்கள். அவர் இரண்டாவது அவர் நாமத்தை, அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி, அவருடைய நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி, அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள். துதியின் மகிமையை கொண்டாடுங்கள். தேவனை நோக்கி, உமது கிரியைகளில் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறீர், உமது மகத்துவமான வல்லமையின் நிமித்தம், உம்முடைய மகத்துவமான வல்லமையின் நிமித்தம், உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அடங்குவார்கள். பூமியின் மீது எங்கும் உம்மை பணிந்து கொண்டு, பூமியின் மீது எங்கும் உம்மை பணிந்து கொண்டு, உம்மை துதித்து பாடுவார்கள், உம்மை துதித்து பாடுவார்கள். அவர்கள் உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள், அவர்கள் உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுங்கள். தேவனை நோக்கி, உமது கிரியைகளில் எவ்வளவு பயங்கரமா இருக்கிறீர், உமது மகத்துவமான வல்லமை நிமித்தமாக உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். பூமியின் மீது எங்கும் உம்மை பணிந்து கொண்டு உம்மை துதித்து பாடுவார்கள். இந்த பணிந்து கொள்ளுதல் என்றால் என்னன்னா, அது கொஞ்சம் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு நாள் என்ன பார்க்குறோன்னா, தாவீது ராஜா 4 வசனத்தில் சொல்லிக்கிறாரு, பணிந்து கொள்ளுங்கள். பணிந்து கொள்ளுங்கள் என்றால் போடவுன், BOWDON, டவுன், போடவுன், தலை கீழே வணங்கி அங்கே பூமியில் சாஸ்தாங்கமாக வணங்கணுன்றாரு. நான் கொரியாவுக்கு போய்க்கிறேன், கொரியாக்காரங்க இந்தியாவுக்கு வந்துக்கிறாங்க. கொரியாக்கார எல்லோரும் அவங்க எப்படி நன்றி சொல்கிறாங்கன்னாக்கா, கம்சாமி தான் இப்படி வழங்க இப்படி வழங்குறாங்க, அப்படி பாதி தான் குனிகிறாங்க, தேங்க்யூ வெரி மச். அந்த மாதிரி கொரிய பாஷையில் கம்சாமி தான் அப்படின்னு கீழே வளர்கிறாங்க. எல்லோரும் அப்புறம் தான் நிற்கிறாங்க, வளர்கிறாங்க, வாத்துறாங்க, போட்டுறாங்க. ஒருத்தன் கூட வயிறு இல்லைங்க, எல்லாம் வயிறு போயிட்டு உள்ளோம். அது பெரிய எக்ஸசைஸாக இருக்குது, உடம்பு அப்படியே வலிதே மினி. ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு அவங்கள பார்த்தோன்னு. என்ன இவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, இவ்வளோ ஆனர் பண்ணுறாங்க, மனுஷனுங்க மனுஷனே இப்படி கௌரவம் பண்ணுறாங்கல்ல, இப்போ கடவுளை எவ்வளோ கௌரவம் பண்ணும் கருத்துற அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஆகினால வண்டி பணிந்து கொள்ளுங்கள் என்ற வார்த்தை எனக்கு ரொம்ப இஷ்டமாக இருந்தது. யாரெல்லாம் பைபிளில் பணிந்து கொண்டாங்க, அவங்களெல்லாம் தேவன் எப்படியெல்லாம் ஆசி வச்சுக்கிறாரு, அவங்க எப்படி பணிந்து கொண்டாங்க, எந்த காலகட்டத்தில் பறந்து கொண்டாங்க ஆன்றதை தான் நம்ம பார்க்க பார்க்க போகிறோம். தரை மட்டும் குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டார்கள் அப்படின்னு பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனம் என்னன்னா, 24 அதிகாரம் ஆதியாகம புஸ்தகம் 24:52, தரை ஆபிரகாமின் ஊழியக்காரன், அவர்கள் வார்த்தைகளை கேட்டபோது, தரை மட்டும் குனிந்து, கர்த்தரை பணிந்து கொண்டான். எல்லாம் சொல்லுங்க, தரை மட்டும் குனிந்து, கர்த்தரை தேவனை பணிந்து கொண்டான், தொழுது கொண்டான். இது எங்கே நடக்குது இந்த சம்பவம்னா, ஆபிரகாம் மகன் ஈசாக்குக்காக வேலைக்காரன் எலியேசர் பெண் பார்க்க போயிருக்கிறாரு. போன இடத்துல பெண்ணு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பொண்ணு
செலக்டட் ஆயிடுச்சுன்னு அவன் நினச்சி அந்த இடத்துல தரை மட்டும் குனிந்து நீ நல்ல தேவன், நீ வல்ல தேவன், அன்புள்ள தேவன், என்ன சரியாக வழி நடத்துக்கிறேன், என் யஜமானுக்கு நான் ஏற்ற ஒரு உண்மையுள்ள ஊழியக்காரனாக இருக்கிறதுனால நீர் எனக்கு நன்மை செய்தபடி நான் உண்மை நான் தரை மட்டும் பணிந்து குனிந்து உண்மை கொண்டாடுவேன் என்று பாடுறாரு. நம்முடைய வாழ்க்கையில் எத்தனோ ஆசீர்வாதம் நம்ம பெற்றுக்கிறோம், ஆயிரம் ஆயிரமான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆசீர்வாதம் நன்மைகள், சிறு நன்மையிலேருந்து பெரிய நன்மைகள் வரைக்கும் அப்பா நேரத்தில் உடனே உதவி பண்ணிக்கிறார். நம்ம கூப்பிட்ட நேரத்தில் வந்துக்கிறார், கூப்பிடாத நேரத்தில் வந்துக்கிறார். ஹலோ கவுனி, நீ நம்ம கேட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறாரு, அதில் நம்ம மகிழ்ந்து மகிழ்ந்து சந்தோஷப்பட்டுருக்குறோம். சில வேலையில் நம்ம உட்காந்து யோசனை பண்ணால் ஒரு பேப்பர் பேனை உக்க வச்சு எழுதினாக்கா நம்ம கேட்காதது ஆசீர்வாதம், சூப்பர் ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில் கொடுத்துக்கிறாரு. கேட்காதது கொடுத்துக்கிறாரு, கேட்டது கொடுத்துக்கிறாரு, நம்முடைய தகுதியை மிகுதியாகவே கொடுத்துக்கிறார். இப்போ இந்த தேவன் வந்து கேட்குறதே கொடுக்குறாரு, கேட்காததே கொடுக்குறாரு. கேட்காதது எது? நம்முடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை என்று நாம் எதிர்பார்க்குறோமோ இதை கொடுத்தா என் மகன் சந்தோஷம் ஆகிடுவா, இதை கொடுத்தா என் மகன் ரொம்ப சந்தோஷப்படுவான்ட்டு அவர் அதை நினைத்து நல்ல மனசோடு கொடுக்குறாரு. நம்ம அதை அசட்டை பண்ணுறோம். சிலர் அது யோசிக்கிறது கூட கிடையாது, பார்க்கறது கூட கிடையாது. நல்ல பயபக்தி உள்ள ஒரு மனுஷி, ஒரு மனுஷன் அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. என்ன சொல்கிறாரு அவர்? இது எழுதுனார் பக்தன், பக்தன் தாவீது, ஆத்மாவே மறவாத, என் ஆத்மாவே மறவாத, என் ஆத்மாவே அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாத. ஆத்மாக்கு புத்தி சொல்கிறார், மறவாதன்றார். என் ஆத்மாவே கத்திர தோத்ரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை தோத்ரி, என் ஆத்மாவே கத்திர தோத்ரி. அவர் செய்த சகல உபகாரங்கள், சின்னது பெருசு எல்லா விதமான நன்மைகளை மறவாது, அவர் செய்த உபகாரங்களை மறவாது. அவர் உண்டு அக்கிரமங்களெல்லாம் மன்னித்தார். கொஞ்சம் உட்காந்து யோஜனை பண்ணிப்பார், நீ நல்ல நல்லவனா நல்லவனாது, அந்த ரங்க பாவங்கள் எத்தனை, வெளிப்படாத பாவங்கள் எத்தனை, தேவன் பார்த்துருக்கிறாரு. அந்த கடவுள், அந்த தேவன் எல்லா அக்கிரமத்தை மன்னிச்சுக்கிறார். எல்லாவோட அக்கிரமெல்லாம் அநியாயத்தெல்லாம் மன்னித்து அந்த அக்கிரமத்தினாலே அநியாயத்தினாலே தலையிலேருந்து கால் வரைக்கும் வந்துக்கிற வியாதிகள் நோய்கள் எல்லாம் குணமாக்கியிருக்கிறார். அவர் நீ கேட்குறதுக்கு முன்னவே உன் அக்கிரமத்தெல்லாம் மன்னிச்சிருக்கிறார், நீ கேட்குறதுக்கு முன்னாலே உன் நோய்களாக கர்த்தர் குணமாக்கியிருக்கிறார். உன்னு பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு காத்திருக்கிறார். நம்ம எப்போ சொத்துட்டுக்கிறோம்? ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, பத்து முறை நூறு முறை சொத்துட்டுக்கிறோம். அக்கிரமங்களின் நிமித்தமாக, பாவங்கள் நிமித்தமாக, மீறுதல்களின் நிமித்தமாக, தேவன் குருதமாக நம்ம நடந்த காரியங்கள் நிமித்தமாக நாமே வெட்டின குழியில் விழுந்து சொத்து போயிருக்கணுமா இருந்தது. அவன் வெட்டின குழி அவன் தானே விடுவான். அந்த மாதிரி விடுற காலத்தில்தான் நம்ம தடுத்து விலக்கி மீட்டு காத்து மரணத்துக்கு ரட்சித்திருக்கிறார். உன் அக்கிரமெல்லாம் மன்னித்தார், நோய்களெல்லாம் குணமாக்கினார், உன் பிராணன் அழிவுக்கு விலக்கி மீட்டு காத்தார், உன்னை நன்மையினாலும் கிருமினாலும் முடிச்சுடுறினார், உன் வாயை திருப்தியாக்கினார். கழுகுக்கு சமானமாக உன் வயது வாழ வயது போல ஆக்கினார். இவ்வளோ நாள் ஆயுசு கிருபியாக கூட்டி கொடுத்துருக்கிற ஆயுசு, ஆயுசு நாட்கள் தேவன் கொடுத்த ஒரு இலவசமான ஆசீர்வாதம். அவருக்கு எப்படியெல்லாம் கோடி கோடி தோத்தணும், துதி கன மகிமை சொல்லணும்.
எல்லாரும் சொல்லுங்க அப்படி ஏறுங்க. அந்த எலியேசர் ஆபிரகாம் வேலைக்கார தரை மட்டும் குனிந்து தரை மட்டும் குனிந்து கர்த்தரை தொழுது கொண்டான், பணிந்து கொண்டான். நம்ம அப்படி செய்யணும். சங்கீதங்களின் புத்தகம் 116 என் ஆத்மாவை மரணத்துக்கு என் கண்களை கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடர்தலுக்கும் தப்பிவிட்டேன் அப்படி சொல்லின்னு வர்றாரு. விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன், நான் மிகுதியும் வருத்தப்படேன், எந்த மனுஷனும் பொய்யன் என்று என் மனத்திலே சொன்னேன். இப்போ நான் சொல்கிறது என்னன்னாக்கா 16 116:12 கர்த்தர் எனக்காக செய்த உபகாரங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். கர்த்தர் செய்த சகல உபகாரங்களுக்காக நான் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன், நாமத்தை பணிந்து கொள்வேன், குனிந்து கொள்வேன், தொழுது கொள்வேன். அவர் எவ்வளவு நன்றி உள்ளவனா இருக்கிறான் பாரு. அதனால தான் கர்த்தர் ஒரு ஆசனம் வச்சுக்கிறார், அதனால தான் கர்த்தர் ஒரு தூரம் உயர்த்திக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகம புஸ்தகம் 24 26-48 படி அதிலே வசனம் 26:48 24 அதே சம்பவத்தில் தான். அப்பொழுது அந்த மனிதன் தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் எஜமானாகிய ஆபிரகாமின் ஆபிரகாமாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா எஜமான் மகனுக்கு சின்ன எஜமானுக்கு இவன் பொண்ணு பார்க்க வந்துக்கிறான்ல, பொண்ணு செட்டில் ஆயிடுச்சு, கை கூடி வந்தது. இது யாரால் ஆயிற்று? இது தேவனால் ஆயிற்று, கர்த்தரால் ஆயிற்று. உங்கள் வீட்டில் இன்றைக்கி எவ்வளோ பேர் பொண்ணு பார்க்குறீங்க? கல்யாணத்துக்கு வரன் தேடுகிறீர்கள், நல்ல ஒரு பெண்ணு கிடைப்பாளா, நல்ல ஒரு மாப்பிள்ளை கிடைப்பாளா கேட்டுன்னுக்கிறீங்க. இவன் வீட்டு விட்டு வரும்போது ஒரு ஜோம் பண்ணிட்டு வந்துக்கிறான். இல்லையா சார், ஆண்டவர் நான் கரெக்டாக அந்த பொண்ணு இருக்கிறதுல கொண்டு நினச்சிட்டாரு, அந்த பணு விஷயம் குடும்பத்தை விசாரிச்சிட்டாரு. இல்லையா சார், ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. ஆபிரகாம் சொந்தக்கார பொண்ணு, அது எஜமான் சொல்லி அமைச்ச பொண்ணு. அது தேவன் தமது தூதுவரை அனுப்பி எலியாசரை வழி நடத்துகிறார். ஆகினால மீண்டும் 24:6 கர்த்தரை படிச்சபடி அப்பொழுது அந்த மனிதன் தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு கர்த்தரை பணிந்து கொண்டான். 48 கர்த்தர் அதிலேயே தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு நான் எஜமானுடைய சகோதரனாகிய குமாரத்தியை அவர் குமாரனுக்கு கொல்ல என்னை நேர் வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரித்தேன். எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆகினால வண்டி நான் தரை மட்டும் குனிந்து பணிந்து கொள்ளுவேன். ஆண்டவரே, தேவன் நமக்கு செய்த உபகாரங்கள் எல்லாம் நினைச்சு, நன்மைகளெல்லாம் நினைச்சு, நம்ம கூட போ டவுன் பிஃபோர் த லார்ட், அடோர் த லார்ட், அடோர் த லார்ட். ஆண்டவரே காலில் இந்த வணிகம் மகிமைப்படுத்தி தோத்திரம் பண்ணுற பண வேண்டமா இருக்குது. யோசுவா என்ன பண்ணுறாரு? 5:14 யோசுவா தரையில் விழுந்து பணிந்து கொண்டு அதற்கு அவர் அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். அப்பொழுது யோசுவா தரையிலே முகம் குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி என் ஆண்டவர் தமது அடியனுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான். யோசுவா கர்த்தரை எப்படி பணிந்து கொண்டு எப்படி ஜெபம் பண்ணுறாரு? அவர் 5:14 தரையிலே முகம் குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி என் ஆண்டவர் தமது அடியனுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான். 13 படிப்போம்.
அங்கே பின்னும் யோசுவா பின்பு யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார். இதோ அவருக்கு முன்பாக எதிரே நின்றார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது. உருவின பட்டயத்தோடு அவர் கையில் இருந்தது. யோசுவா அவரிடத்தில் போய் நீர் எங்களை சேர்ந்தவரோ நீ எங்காலா வேறாரா எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று கேட்டார். எங்களை சேர்ந்தவரோ இல்லை எங்கள் சத்துருக்களை சேர்ந்தாலும் எனக்கு யார் தெரியலப்பா, கத்தியோட வந்து நிற்கிற பட்டய கத்தியோட அப்படின்னு எதிரில் வந்து நிற்கிற ஆளை பார்த்து கேட்குறாரு. அதற்கு அவர் அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். அவர் ஒரு தேவ தூதர். தேவன் தூதர் வந்து யோசுவாவை பார்த்து பேசுறார். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு? அப்பொழுது யோசுவா தரையிலே முகம் குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அந்த யோசுவா அந்த தேவ தூதனை தரையிலே முகம் குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி என் ஆண்டவர் தமது அடியனுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான். என் ஆண்டவர் எனக்கு சொல்ல வேண்டியது என்ன காரியம் வந்துக்கிறீங்கன்னு கேட்குறான். இந்த கொரோனா காலத்தில் நான் ஆலயத்தை திறந்து உள்ளே போயிட்டு உக்காந்து ஜோம் பண்ணேன். அப்படியே போயிட்டு இந்த யோசுவா எப்படி பண்ணார், தரையில் கீழே விழுந்து முகம் குப்புற அவர் கொஞ்ச நேரம் தோத்திரம் பண்ண பணிந்து கொண்டேன், தோத்து கொண்டேன், தோத்திரம் பண்ண வாழ்த்தினேன், வணங்குறேன், கோடி கோடியாக போர்த்தினேன், புகழ்ந்தேன், ஜோம் பண்ணேன், தனியாக போயிட்டு ஜோம் பண்ணேன், நிறைய இருக்கிட்ட இருக்கிற காசு எடுத்து காணிக்க போட்டு வெளியே வந்தேன். அப்படி பல ரெண்டு மூணு நாள் போய் அவர் ஜோம் பண்ணேன். போன வாரம் கூட அப்படி நான் ஆலயத்துக்கு போயிருந்தேன். இந்த யோசுவா தரையில் விழுந்து முகங்குப்புற பணிந்து கொண்டான். நான் இந்த பைபிள் படிக்கிற ஆள். இந்த பைபிளில் யோசுவா எப்படி பக்தி பண்ணுறாரு, ஆபரகாம் எப்படி பண்ணுறாரு, அவங்கள ட்ரேஸ் பண்ணுறேன், அவங்கள ஃபாலோ பண்ணுறேன். நம்ம வாழ்க்கையில் வெற்றி வாழ்க்கை ஜெயகரமான வாழ்க்கை செய்ய வேணுமானால் நம்முடைய ஜபங்களுக்கு உடனே பதில் வர வேண்டுமென்றால் பல முறை எத்தனையோ நாள் அப்படி ஊண்டு கண்டுக்கிறேன். அவர் பாதத்தில் முகம் குப்புற விழுந்து ஜபம் பண்ணணும், துதிக்கணும், தோத்து பணிந்து கொள்ள வேண்டும். அது தேவனுக்கு மிகவும் பிரியமான ஒரு காரியம். கர்த்தரே வர்றாரு, ஜாப்பானி இப்படி ஊண்டுக்கிற எதிர்ப்பான்றாரு. நீ போப்ப யுத்தத்துக்கு நான் நிற்கிறேன் கூடன்றார். அப்போ யுத்தத்துக்கு போகும்போது மோச கையில் கோலை பூச்சி நிற்கிறார். சத்துருவெல்லாம் தோத்து போகிறாங்க, இவங்க ஜெயம் பெறாங்க. அந்த மோசையும் யோசுவாவும் தரக்குப்புறம் விழுந்துருக்குறாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கர்த்தர் மனம் உருகினார். எல்லாம் சொல்லுங்கள், கர்த்தர் தேவன் மனம் உருகிறார், மனம் இறங்கினார். ஐயோ என் பிள்ளைங்க முடிவுன்னு கிடைக்கிறதே, அவங்க எதுக்காக ஒன்றுக்கிறான் அவங்களுக்கு தெரியும். அவங்க விரோதிகள் வந்து சண்டைக்கு நிற்கிறாங்க, இவங்க தோத்துன்னு வராங்க. இஸ்ரேல் பீப்புள் தோல்வி முகத்தை தழுவும் போது தேவனே நாங்கள் தோத்து போகிறோமே, எனக்கு உதவி செய்ய மாட்டேரா, எனக்கு ஜெயித்து கூட ஆண்டவரே ஜெபம் பண்ணுறாங்க. அப்படி ஜோம் பண்ணும்போது அதை கர்த்தர் என்ன பண்ணுறாருன்னா, பர்த்தர்களை வந்து எழுப்பி முகங்குப்புற சாத்தாங்கமாக தரப்பட்டாங்கிறாங்க. அப்போ கர்த்தரே வந்து அவர் எழுப்புறார், நீங்கள் போங்கப்பா யுத்தத்துக்கு போங்க. அப்போ கர்த்தர் ஜெயத்தை கொடுத்துட்டார். யாரெல்லாம் கவனமாக சின்சியராக சீரியஸாக பார்க்குறியோ உன்னோட ஜபங்களுக்கு பதில் வராது இருக்குது. ஒரு சிலர் இருந்து அநேக நாளாக பதில் வரல. பதில் வர வேணும் என்றால் இந்த பைபிளை பக்தர்கள் என்னெல்லாம் பண்ணிக்கிறாங்களோ அதை நம்ம அடாப்ட் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். டாவீது ராஜா என்ன மாதிரி ராஜா, ராஜா அவர் எப்படி போகிற விழுந்து கடுத்த கர்த்தரை
அவர் படித்து கொள்கிறார், அவர் தொழுது கொள்கிறார். ரெண்டு சாமுவேல் 20:20 அங்கேயும் தாவீது என்ன பண்ணுற, மலை உச்சியில். அப்பொழுது தாவீது தரையை விட்டு எழுந்து ஸ்நானம் பண்ணி எண்ணெய் பூசிக்கொண்டு தன் வஸ்திரங்களை மாற்றி பணிந்து கொண்டு என்னவா பணிந்து கொண்டு கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்து சாஸ்திரமா விழுந்து அவரை தொழுது கொண்டு அவரை பணிந்து கொண்டு இங்கே இது எங்கே நடக்குது இந்த சம்பவம்னா, அவர் புள்ள முதல் புள்ள செத்து போச்சு, பத்சேபாலுக்கு பிறந்த புள்ள செத்து போச்சு. அதெல்லாம் கவரிங்கா ஒரு ஊரில் பாயிண்ட் நான் சொல்கிறதுல இருக்குது. நீங்கள் நாம் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பாவம் செய்திருப்பீர்களா? சில பாவங்கள் மறைமுகமான பாவங்கள், மன்னிக்க முடியாத பாவங்கள்னு இருக்குது. அது யோவானுக்கு அந்த 15:16 மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்யக்கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கு என்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செய்தவர்களுக்கே. மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை செஞ்சவனுக்கு கர்த்தர் மன்னிக்கிறார். மரணத்துக்கு ஏதுவான பாவமும் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன். அதை குறித்து வேண்டுதல் சொல்ல நான் சொல்லேன். அநீதி எல்லாம் பாவம்தான் என்றாலும் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவமும் உண்டு. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். பொல்லாங்க தன்னை காத்துக் கொள்கிறான், பொல்லாங்க அவனை தொடர்ந்து ரொம்ப படிக்கிறோம். இப்போ பாவத்தில் இப்போ என்ன பாவம் செஞ்சானா, கொஞ்சம் பஜ்ஜபால் வேறு ஒருத்தருடைய மனைவி கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கிறான், அவளுக்கு ஒரு புள்ள நின்றுது, அந்த புள்ளை பெற்று எடுத்தா அந்த புள்ள நோய் வாய்ப்பட்டு செத்து போச்சு. அந்த புள்ளைக்காக உபாசமாக இருந்தார் இவர். நம்ம பாவம் எல்லாம் கவனிக்கிறோம். நம்மளுடைய பாவங்கள் அதே அதிகாரத்தில் 3:4 கற்பனை மீறுவதெல்லாம் பாவம் வரும். நியாயப்பெருமான கற்பனைகள் பைபிளில் இருக்கிற எழுதி கொடுக்குற வசனத்தை நம்ம மீறி நடக்கும்போது பாவம். எதாவது கேட்குறேன், எனக்கு வந்து பாவம் என்ன பண்ணால், நான் பாவமே செய்யலை, எந்த ஒரு பாவமே நான் செய்யலையே, நான் என்ன பாவம் சார், நான் விபச்சாரமாக பண்ணேன், நான் கத்திலே கொடுத்துனேன், இப்படி எல்லாம் என்னையே கேட்குறாங்க. பார்த்தார் நான் பாவம்லாம் செய்யலை பார்த்தேன், நீங்கள் என்ன எந்த இப்படி கேட்க, நான் கேட்குற பைபிள் சொல்லுதுப்பா, பாவம் செஞ்சவங்களுக்கு ஞான பாவம் செஞ்சது பாவம் மன்னிப்பு கொடுப்பார் கடவுள். பாவம் செய்யறதுங்கள நான் ஒன்றே செய்ய முடியும் சொல்ல முடியாதுன்னா, நான் பாவம் செய்யலை ஒன்றே செய்யலைன்னு வாங்க. இப்போ தினம் கற்பனை மீறுவதெல்லாம் பாவம், கற்பனை மீறுவதெல்லாம் பாவம். அநீதியெல்லாம் பாவம். ரசிக்கப்பட்டவங்க ஞானத்தை போய் பேசலாமா, திருடலாமா, கெட்ட வார்த்தை பேசலாமா, சண்டை பண்ணலாமா, இன்னொருத்தர் பொருளை நம்ம திருடலாம் எடுக்கலாமா, சண்டை போடலாமா, அசுத்தமான வாழ்க்கையை நம்ம நடத்தலாமா? நம்ம ஹிருதயமே நம்ம குற்றவாளின்னு சொல்லுகிறது மனசாட்சி. இது சுத்தமாக இருக்குதா பாரு, அசுத்தமாக இருந்தால் மனசாட்சி அசுத்தம் இருந்தால் ஜபத்துக்கு பதில் வராதுங்க, பதில் வராது. என்ன தான் நீ ஜபம் பண்ணாலும் எத்தனை பலித்தாட்சும் வராது. இப்போ நான் பிரச்சகம் பண்ணுறேன்னா, அந்த பிரச்சகம் பண்ணுற மாதிரிலாம் நம்ம ஜபம் பண்ணால் வரவே வராதுங்க. கர்த்தரை பணிந்து கொள்ளுறோம், தொழிந்து கொள்ளுறோம், கும்பிடுக்கிறோம், வாழ்த்துக்கிறோம், வரக்குறோம், போட்டுக்கிறோம், எல்லாம் பண்ணால் கூட வர மன்னிக்க மாட்டார். பாவம் பாவம் தான், அநீதியெல்லாம் பாவம் தான், தேவன வார்த்தையை மீறி பைபிள் விரோதமாக நடக்கிறதெல்லாம் பாவம் தான். முதல் பாவம் மன்னிப்புக்காக ஜெபம் பண்ணணும். அது வரை தெரிஞ்சிட்டேன் தெரியாமல் தெரிஞ்சிட்டேன்னு கேட்டு மன்னிப்பு வாங்கணும். அப்படி மன்னிக்கும் போது கர்த்தர் கிருபை வர அடைகிறார். இப்போ இந்த மனுஷன் என்ன பண்ணுகிறார், பாவம் பண்ணுகிறார், வேறு ஒரு மனைவியோட
வேறவருடைய மனைவி கொண்டு வந்து வச்சிருந்தார். அவர் புள்ள பிறந்துச்சு, அந்த புள்ள செத்து போச்சு. இங்கே யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? உங்கள் வீட்டில் யார் சாவாகுதுன்னு அதை அறிஞர். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலே தப்பு செஞ்சிடக்கூடாது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே வேறு யாருக்கிட்டையும் போகக்கூடாது, வரக்கூடாது, தப்பான நடத்த நடக்கக்கூடாது. அப்படிப்பட்டுங்க குழந்தைங்க செது போய் நிறையா பேர்த்து போயிட்டுங்க. நான் பாஸ் ஆகிறேன்ல, யார்கிட்ட வராங்க பிறகு இருக்கு என்னப்பா எதுக்காக சொல்கிற பார்த்தது மாதிரி. இவர் ஏதோ ரகசியமான பாவம் செஞ்சுருக்கிறாரு போயிட்டு இந்த கோயில. கர்த்தருடைய கிருபை, நான் பரிசுத்தமாக இருக்கணும். நான் ரொம்ப பரிசுத்தம் சொல்லிக்க வரல, இதனால் நான் கூட குறைவு உள்ளவன்தான். ஆனால் கர்த்தரை நான் ஆசிரிச்சுக்கிறார். அயோக்கியத்தனமான பாவம் செய்யக்கூடாது. மனசாட்சி விரோதமான பாவங்களை நாம் செய்யக்கூடாது. தாவீது ராஜா செஞ்சிட்டார். இப்போ அவரே பண்ணிட்டு கொண்டாரு, குனிந்து கொண்டாரு, கும்பிட்றாரு, போடுறாரு, செத்தே போயிடுச்சு. அவரை தான் எழுதுகிறார். அதுதாங்க அந்த சம்பவத்தை தான் அங்கே கர்த்தர் எழுதி கொடுத்துக்கிறார். அதே சாமுவேலின் புத்தகம் 15 அதே அதிகாரத்தில் பக்கத்தில் 15 அதிகாரம் 32 வசனத்தில் தாவீது ராஜா மலையின் மலையின் உச்சி மட்டும் வந்து அங்கே தேவனை பணிந்து கொண்ட போது இதோ அர்க்கியனாகிய ஊசாய் தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு தலையின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டவனாய் அவனுக்கு எதிர்ப்பட்டான். அந்த காலத்தில் அப்படியெல்லாம் பக்தி பண்ணுவாங்க, புழுதி வாரி கொட்டிக்குவாங்க, துணியாக கிழிச்சுவாங்க, கந்த துணி மேலே போட்டுவாங்க, தூள் கோடி போய் போட்டுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. சில நேரத்தில் கர்த்தர் மனம் இறங்குற, நம்ம கடவுளுக்கு போய் நம்ம மனங்க இறங்க மாட்டேன்னு சொல்ல முடியுமாண்டே. அவர் இறக்கத்தின் ஐஸ்வர்யம், அவர் கிருபையின் ஐஸ்வர்யம், அவர் அன்புள்ளவர், மன உருக்கம் உள்ளவர். இந்த தேவன் எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தால்? மனுகுலத்தை ரட்சிக்கும்படியாக, மீட்கும்படியாக, மனிதர்கள் பாவங்களை மன்னிக்கிறதுக்காகவே வந்தார். இவரை போல மன்னிக்கிற கடவுள் உலகத்திலேயே இல்லை. அவ்வளோ நல்ல கடவுள், அவ்வளோ நல்ல கடவுள். ஏன்னா எல்லாருடைய பாவங்களெல்லாம் அவர் அடிச்சவங்க, அவர்கிட்ட நன்மை பெற்றவங்கோ, குருடன் கண்டு வந்தது, செவிடன் காது வந்தது, ஓமைக்கு வாய் வந்தது, குஷ்டரோகி சுத்தமானா, சப்பாத்தி குதித்து எழுந்து நடந்தால் அவர் இடத்துல 5 அப்பம் 2 மீன் வயிறார சாப்பிட்டுனுங்கோ, அவர் செய்த அற்புதங்கள்லாம் பார்த்ததுன்னா அவர் அடித்தாங்க. செலவில் அவரை பிடிச்சிட்டு போயிட்டு தலையில் முழுக்குறிடம் போட்டாங்க, பாரம் கம்பத்தில் கட்டி போட்டு 39 ஜாட்டி அடி அடித்தாங்க. தலையிலேருந்து கால் வலிக்காக எல்லாம் சரீரம்லாம் பிக்கப்பட்டது, ரத்தம் பீறிட்டு வந்தது, மாம்சம் கழுவி வந்தது. அந்த நோவோடு அந்த வேதனையோடு பாரமான சிலுவை சுமக்கணும்னு சொல்லி ஜாட்டில் திருப்பி அடிக்கிறாங்க. அவர் கொண்டு போயிட்டு அந்த சிலுவை மேலே படுக்க வைக்கிறாங்க. வலது கையில் இடது கையில் ஆணி அடிக்கிறாங்க, ரெண்டு காலம் சேர்த்து ஆணி அடிக்கிறாங்க. அவரை சிலுவையில் நாட்டுறாங்க, அவர் சிலுவை தொங்குறார். அவரை சிலுவையில் அடித்து தொங்கியிருக்கிறார் சிலுவை மரத்தில். அவர் என்ன பண்ணுற இந்த ஜனங்களை பார்த்து அவர் அடித்தவங்களையே, அவர் காரி துப்புறவங்களே, அவர் எட்டி உதச்சவங்களே, கெட்ட வார்த்தை பேசுகிறவங்களோ கீழே இறங்குவா, நீ தேவகுமாரன் என்றார். நீ யூத ராஜாவானா உன்னை மீட்டுக்கு, எங்களுக்கு மீன் பக்கத்தில் கள்ளந்தித்துறன் பேசுகிறோம். இப்படி யாரெல்லாம் நன்மை பண்ணுறாங்களோ அவங்க தான் தீமை செய்கிறாங்க, செஞ்சாங்க. எவ்வளோ பொறுமையாக, எவ்வளோ மன தாழ்மையாக இவங்களை மன்னியும் பிதாவாகி தேவனத்தில் பரிந்து பேசுகிறார். நடுவரே இவங்களுக்கு தெரியாமல் செஞ்சு விட்டார்கள், இவ்வளோ மன்னியம் பிதாவே இவங்களுக்கு மன்னியம், தாங்கள் செய்வது இன்னது என்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் பிதாவாகி தேவன். அங்கே அப்பாவுக்கு ரொம்ப கோவந்துடுச்சு, என் புள்ளி எப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணுறாங்க. இவங்களை ஐ எழுந்தார் கோபாக்கினியோட. அவர் எழுந்தப்போ இவங்க கதை என்ன இருக்கு பாருங்கள். தேவன் அவர் எல்லாத்தையும் உண்டாக்கினவர், உருவாக்குறவர்,
He is the master of creator, he is the master of doer, he is a destroyer. அவரை அழிச்சிட்டு பாரு. அவர் அழிக்கிறதுக்கு எழுந்த உடனே ஸ்டாப் ஸ்டாப்ன்ட்டார் திருவையில். இவருக்கு தெரியாமல் தெரிஞ்சுட்டாங்க. மன்னிச்சுன்னு மன்னித்தார். யார் இவரை போல் மன்னிச்சங்க உலகத்தில்? கிறிஸ்துவ மன்னிக்கிற சுவாபம் உள்ளவர்களாம் எல்லாம் இருக்க வேண்டும். நாம் மற்றவர்கள் மன்னித்தால் தான் கர்த்தர் நமக்கு மன்னிப்பார். நாம் மன்னிக்கும் போது தான் நம்ம ஜபங்களை கேட்பார். மற்றவங்களை நம்ம மன்னிக்காமல் என்ன தான் நம்ம உருண்டு பிறந்து ஜபம் பண்ணாலும் கர்த்தர் ஜபத்துக்கு பதில் தரமாட்டார். ரைட். இப்போ என்ன நம்ம பார்த்தோன்னா 52 வசனத்தில் பார்த்தோம். 2 20 அதிகாரம் 18 வசனம். யோசபாத்தோட அப்பொழுது யோசபாத் தரை மட்டும் முகம் குனிந்தான். கவுனிங்க ராஜா இவர் யோசபாத் ராஜா. இவங்களுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு வந்துக்கிற ஜனங்கள். அந்த யுத்தத்தில் என்ன பண்ணுறது தெரில. இவங்க நிறைய பேர் வந்துருக்குறாங்க. இவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அப்போ தேவனை நாடுறார், தேடுறார். கர்த்தர்கிட்ட போயிட்டு அவர் பாதத்தில் விழுந்து ஜெபம் பண்ணார். அப்பொழுது யோசபாத் தரை மட்டும் முகம் குனிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். அப்போது தரை மட்டும் அப்போது யோசபா தரை மட்டும் அப்பொழுது யோசபா தரை மட்டும் முகம் குனிந்தான் சகல கோத்திரத்தாரும் சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். இது நம்ம நிலையிலேருந்து படிக்கணும், நம்ம கற்றுக்கணும். கர்த்தருக்கு முன்னாக நம்மளை தாழ்த்தணும். தாழ்த்தி காலில் விழுந்து முகப்புற விழுந்து மன்னியும் ஆசீர்வதியாண்டவரே, நம்ம ஒரு காரியத்துக்காக வேண்டுதல் விண்ணப்பம் பண்ணுகிறோம். இதுபோல் யோசப்பா அந்த ஜெபம் பண்ண மாதிரி நாமளும் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அம்மா வெளியே சொல்லுங்க. நெகியமே 8:6 படிக்கலாம். ஜனங்கள் எல்லாம் கைகளை உயர்த்தி கையை பிடிச்சின்னு கர்த்தரை துதிக்கிறாங்க. எஸ்ரா மகத்துவமுள்ள தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரித்தான். ஜனங்கள் எல்லாரும் தங்கள் கைகளை குவித்து தங்கள் கைகளை பிடித்து அதற்கு மறுமொழியாக ஆமேன் என்று சொல்லி குனிந்து முகம் குப்புற விழுந்து. கவனிங்க, எஸ்ரா ஒரு பாஸ்டர். அவர் சொல்கிறார், இப்போ ஜெபம் சொல்லி கொடுக்குறார். ஜனங்கள்லாம் ஒரு ஒருத்தர் கையை பிடிச்சிருக்கிறாங்க. கர்த்தருக்கு முன்பாக குனிந்து முகம் குப்புற விழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். பக்தியில் கற்றுக்கிறோம் நம்ம இதெல்லாம். சும்மா ஜெபம் மட்டும் போயிட்டு ஆகுது. ஜெபத்தில் எப்படியெல்லாம் விஷயம் இருக்குது பாரு. நம்ம ஜெபம் பண்ண பதில் வரல. எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணோம், உபாச ஜெபத்து கூட வரல பதில். இப்போ இப்படினா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஜெபம் பண்ணுறது சொல்லிக் கொடுக்குறேன். நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். எஸ்ராவும் இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் இந்த மாதிரி கைகளை பிடிச்சிக்கிட்டு குனிந்து முகப்புறம் விழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். ஆண்டவர் அந்த அவங்களுக்கு ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார், அதிசயங்களை செஞ்சார், அற்புதங்களை செஞ்சார். தெகியமே 9:3 அவர்கள் பாவ அறிக்கை பண்ணார்கள் தான். அவர்கள் எழுந்திருந்து எழுந்தாங்க, தங்கள் நிலையில் நின்றார்கள். அவங்க இருக்கிற இடத்துல நின்றாங்க. அப்பொழுது ஒரு ஜாமம் மட்டும் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரை நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. பின்பு ஒரு ஜாமம் மட்டும் அவர்கள் பாவ அறிக்கை பண்ணி தங்கள் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டார்கள். பாவ அறிக்கை பண்ணி ஜெபம், பாவ அறிக்கை ரொம்ப முக்கியமான ஜெபம்.
நம்ம ஜபத்துக்கு முன்னால் வேண்டுதலுக்கு முன்னால் பாவ அறிக்கை பண்ணணும். பாவத்தோடு நம்ம ஜபம் பண்ணால் கர்த்தனை கொடுக்குறது. இதே அதிகாரத்தில் 66வது அதிகாரத்தில் 18வது வசனம், அக்கிரம சிந்தை உள்ளவனாக தான் ஜபத்தை கேட்க மாட்டார். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன் ஆனால், என் இருதயத்தில் அக்கிரம சிந்தையை கொண்டிருந்தேன் ஆனால் ஆண்டவர் எனக்கு செவி கொடார், ஆண்டவர் ஜபத்துக்கு பதில் தருவே மாட்டார். அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய பாவத்தெல்லாம் அறிக்கை பண்ணி விட்டுடணும். அவங்க அறிக்கை பண்ணி விட்ட உடனே இப்போ என்னாடுறாங்கனாக்கா, மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜபத்தின் சத்தத்தை கேட்டார், என் ஜபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விளக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாகிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, இப்படியாக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜபம் பண்ண வேண்டுமாங்க. கைகள சில ஜனங்கள்லாம் கத்திர ஆராதித்தார்கள், பண்பு பாவரிக்கை பண்ணி ஜபம் பண்ணார்கள். இப்போ ஒன்று யோபுக்கு யோபு என்ன பண்ணுறாருன்னா, அவரும் தரையில் விழுந்து வணங்குறார் கர்த்தரை. யோபு புஸ்தகத்தில் 1வது அதிகாரம் 20வது வசனம், அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து மொட்டடிச்சிட்டு தரையிலே விழுந்து பணிந்து நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்தில் வந்தேன், நிர்வாணியாக அவரிடத்துக்கு திரும்புவேன். கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றார். அர்த்தாத எல்லாருக்கும் யோபு தன்னை தாழ்த்தி இப்படியாக தரையில் விழுந்து ஜபம் பண்ணார். சங்கீதங்களின் புஸ்தகம் 86:9, ஜாதிகள் உமக்கு முன்பாக பணிந்து, ஆண்டவரே நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். நீங்கள் உண்டாக்குற ஜனங்கள் உங்களுக்கு முன்னால் வந்து பணிந்து குனிந்து உம்மை மகிமைப்படுத்துவார்கள். சங்கீதம் 99:5, கர்த்தரை உயர்த்தி, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதப்படியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தம் உள்ளவர். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று பண்ணுறது, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று பண்ணுறது, கர்த்தரை துதிக்கணும், தோத்திரம் பண்ணணும், வாழ்த்தணும். அவரை பணிந்து குனிந்து கும்பிட்றாங்க. இதை அந்த ஜனங்கள் செஞ்சதுனால தேவன் ஆசீர்வதித்தார். மத்தேயு சுவிசேஷம் 2:2, யூதருக்கு ராஜாவாக பிறந்தவர் எங்கே? சாஸ்திரிகள் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை பார்த்து அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். சாஸ்திரிகள் இயேசுவை பணிந்து கொண்டார்கள். அவர் குழந்தையாக பிறந்திருக்கும் போது மாட்டுத் தொழுவத்தில் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவர் இங்கே. உடனே அப்படியே சாத்தாங்கமாக விழுந்து கும்பிட்றாங்க. குழந்தைய போய் கும்பிட்றாங்க. அது குழந்தை இல்லை, உலக ரட்சகர், தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, உலகத்தை மாலும் ராஜா, பூமி மேலே உட்கார்ந்துக்கிறார், பூமி ஆளுகிறார். அதாவது சொல்கிறார், பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் பாடுங்கள் என்றார். தேவனை நோக்கி உமது கிரியைகளில் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறீர், உமது மகத்துவமும் வல்லமையும் நிமித்தமும் உம்முடைய சத்துருக்களுக்கு உங்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். பூமியின் மீது எங்கும் உள்ள ஜனங்கள் உம்மை பணிந்து கொண்டு உம்மை துதித்து பாடுவார்கள் அகன்றார். பூமி இருக்கிறதெல்லாம் இந்த எவ்வளோ பிசாசு வந்து உலகம் முழுவதும் இருக்குது. இந்த எவ்வளோ பிசாசு உலகம் முழு எல்லா தேசத்துலையும் இருக்குது. இதை கண்ட்ரோல் பண்ண யாரால முடியாது. நேற்று நம்ம பார்த்தோம், அது பிசாசு. அதை அழிக்கணும் கர்த்தர் தான் அழிக்கணும், அவரை விட்டால் வேறு யார் இருக்கு. ஆகினால வண்டி இயேசுராஜா உலகத்தில் இருக்கும்போது சிலர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், ரத்தமெல்லாம் சிந்தினார், பாடுபட்டார், மறித்தார், 3வது நாள் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்து இயேசு கிறிஸ்துவை
நம்ம மன கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவோம். ஆணிகள் பாய்ந்த பாதத்தில் விழுவோம். நம்முடைய இருக்கிறவங்களால் அணைத்து கொள்வோம். நம்முடைய முகத்தை அவர் பாதத்தில் வைக்கும். கண்ணீர் சிந்தி அவர் பாதத்தை தொழுது கொள்வோம், பணிந்து கொள்வோம். நல்லவர் தேவன் என்று நம்முடைய வாழ்க்கையில் ஜபத்துக்கு பதில் வரலையா? நீங்கள் சொல்ல வேண்டும், எனக்காக இயேசு, என் குடும்பத்துக்காக இயேசு, பாவங்களில் ஏற்றுக்கொண்டார், காயங்கள் ஏற்றுக்கொண்டார், 5 காயங்கள் ஏற்றுக்கொண்டார், எனக்காக என் குடும்பத்துக்காக அவர் ஜீவனை விட்டார், அவர் செத்து மூணால் வெற்றியோடு உயிரோடு இருந்தார், அந்த உயிர்த்து வந்து இயேசு நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறேன், பிசாச போயிடும், நோயே போயிடும், ஜெபத்துக்கு நிச்சயம் உத்தரவு வந்தே வரும். யூ வாண்ட் கன்ஃபஸ், இயேசு கிறிஸ்து மறித்து உயிரோடு இருந்தார்னு சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஜபத்தில் அறிக்கை பண்ணுவேன். நான் சொல்கிறேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொல்கிறதுனால தான் நான் ஊழியக்கார நகரம் பார்த்தாக்கிறேன். இல்லைனா நான் வந்துருக்கோம்னா, இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிக்கிறதுனால தேவன் என்னை ஆசி வச்சுக்கிறார். நீங்களும் இது போலவே கர்த்தரை தொழுது கொள்கள், பணிந்து கொள்கள். இப்போ வந்து ஜோம் பண்ண போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, யாரெல்லாம் முதல்ல நீங்கள் பேர் சொல்லிக்கிறீங்க, எந்த சாரி எந்த ஆராதனைக்கு நீங்கள் வருகிறீர்கள், எப்போ வருகிறீர்கள், போகிறீர்கள், நீங்கள் வந்து பதிவு பண்ண, உங்கள் பேரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணணும். யார் வந்துக்கிறீங்க, யார் போகிறீங்க, எப்போ வரீங்க, எப்போ போகிறீங்க எங்களுக்கு தெரியணும் இல்லையா? உங்களுக்காக நான் கருத்தோடு பொறுப்போடு பாரத்தோடு ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறோம். நாங்கள் இந்த யூடியூப் மூலமாக உங்களோட தொடர்பு கொள்கிறோம். இந்த யூடியூபை பாருங்கள், நாங்கள் சில ஒழுங்குகளாக செஞ்சுருக்கிறோம். ஒழுங்கு முறைகள் உள்ளே வர்றதுக்கு முன்னால் மாஸ்க் கட்டின்னு வரணும், வருவதுக்கு முன்னால் சானிடைசர் கை தொடி கழுவின்னு வரணும், உள்ளே வந்து உக்கா கீழே தரையில் யாரும் உக்காரக்கூடாது, சேரில் உக்காரணும், ஒருவருக்கு ஒருவர் கை கொடுக்கக்கூடாது, ஒருவர் பேசக்கூடாது, ஒருவர் கட்டி பிடிக்கக்கூடாது, ஒருவருக்கு ஒருவர் எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது, மௌனமாக வரணும், அமைதியாக வரணும், அமைதியாக போக வேண்டும். இது வந்து அரசாங்கம் கவர்மெண்ட் சொல்லிக்குது, அது உங்களால் கவனிக்கிறதுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க, வந்து பார்க்குறாங்க. பாஸ்டர் யாரும் தொடக்கூடாது, நீங்கள் பாஸ்டர் தொடக்கூடாது, யாரும் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆண்டவர் ஜெபத்து கேட்குறார், பதில் கொடுக்குறார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார். இதெல்லாம் முடிஞ்சிடும், உனக்கு கவலைப்படாதுங்க, நிச்சயம் முடிஞ்சிடும், கவலைப்படாதுங்க. இதெல்லாம் கொஞ்ச நாளில் நம்ம நெருக்கப்படணுமா இருக்குது. இதன் மூலம் நம்ம அநேக காரியங்கள் நம்ம படிக்க வேணுமா இருக்குது, புரிஞ்சு கொள்ள வேணுமா இருக்குது. அத்தைரியப்படாதீங்க, தைரியமாக இருங்க. அநேகர் ஜபம் பண்ணி பண்ணி தோந்து போயிருக்கிறீங்க, பயப்படாதீங்க, ஜபங்களுக்கெல்லாம் உத்தரவு பதில் வரும். உங்கள் தேவைகள் 1, 10, 100, 1000 கர்த்தர் நிச்சயம் சந்திப்பார். உங்களுக்கு கை விடவே மாட்டார், உங்களை மறக்கவே மாட்டார். உங்களுடைய ஜபம் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய தேவைகள், உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் விடுதலை உண்டு, நிச்சயம் விடுதலை உண்டு. ஜபம் பண்ணுமா? கண்களை மூடி எல்லோரும் ஜபம் பண்ணுவோம். ஃபோன் பண்ணி என்ன கேட்காதீங்க, நான் தான் சொல்கிறேன். யூடியூப்பில் உங்களோட பேசுகிறோம், நான் பேசுகிறேன், அம்மா பேசுகிறாங்க, பாஸ்டர் அம்மா பேசுகிறாங்க, பாஸ்டர் சாம்சன் சொல்கிறாரு, பாஸ்டர் மாரிஸ் பேசுகிறாரு, திட்டம் தெளிவுமா நாங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்கிறோம், அறிவிக்கிறோம். அதன்படி எங்களோட உதவி செய்யுங்க. எல்லாரும் ஒரே ஆராதனை வந்து மேலே விட முடியாது, விடக்கூடாது. அப்படியெல்லாம் செஞ்சுக்க கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நமக்கு விரோதமாக நடந்தால் நம்ம விட மாட்டாங்க. உங்களுக்கு ஆபத்து, எங்களுக்கு கூட ஆபத்து. நம்ம எல்லாம் ஒழுங்குக்கிறோமா? தூரம் தூரம் நிற்போம், வந்தோம்னா யாரோட பேச வேண்டாம்.
यार कईपिड़ वा यार वांग सापा एल मुन मारे इलासाद सब मुख्यस्थो मुख्यस्थ पे कहीं यार नहीं पेस कर्तर को आडर नंब या भयपांग नाम कीपांगो अम से नमसा विरोधिकला कड़ वार्ते व्रोधानवको आदला एं अधिकार निक्रवन देव न्याय तक एद्रान अभी एद्रव ते आर्था नहीं उम्मीद आपत् उ दंडने वर्दार तुम्हु ते आ மேலும் அதிகாரிகள் அதிகாரிகள் நற்கிரிகளுக்கு அல்ல துர்க்கிரிகளுக்கு பயங்கரமா இருக்கிறார்கள் ஆகையால் நீங்கள் அதிகாரத்துக்கு பயப்பட்டு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய் அதனால ஒரு பூச்சி உண்டு பாஸ்டர் என்ன சொல்றாரு கவர்மெண்ட் என்ன சொல்லுது அததான் சொல்றோம் நாங்க எங்க இஷ்டமா எதுவும் சொல்ல மாட்டோம் இதுக்கு முன்ன நடந்தது வேற இப்போ நடக்குது வேற आर्ट उ கோடி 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 தோற்றம் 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 தேவனே நாங்களும் உம்மை சாஸ்தாங்கமா தரையில விழுந்து முகம் குப்புற உம் பாதம் முத்தமிட்டு தொழுது கொள்கிறோம் அந்த ஹீசர்கள் எல்லாரும் நம்முடைய பாதங்களை தழுவி பணிந்து கொண்டார்கள் ஆண்டவரே நாங்கள் அப்படி பணிந்து குனிந்து தொழுது கொள்கிறோம் ஒவ்வொருத்தருடைய தேவைகளை சந்தியம் ஒவ்வொருத்தருடைய குறைகளை நீக்கும் நிறைவாக்கும் ஒவ்வொருக்கும் உடனே ஒரு அற்புதம் நடக்கட்டும் உடனே ஒரு அதிசயம் நடக்கட்டும் உடனே ஒரு ஆச்சரியம் நடக்கட்டும் தேவனுடைய பிள்ளைகள் ஒருவர் ஒருவர் பார்க்கும்போது ஒரு பிரகாசம் உண்டாகட்டும் தேவனுடைய பிள்ளைகள் பார்க்கும்போது அந்த கார் இருள் நீங்கட்டும் வெளிச்சம் புதிக்கட்டும் ஆண்டவரே ஆலயத்தூரில் காலை வைக்கும்போதே ஆலயத்தூரில் காலை வைக்கும்போதே ஆலயத்தூர் உள்ள கால் வைக்கும்போதே இருட்டு போய் வெளிச்சம் வரட்டும் ஆண்டவரே ஆலயத்தில் கால் வைக்கும்போது நீங்கள் அவங்கள தொட்டு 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 நீங்கள் தொட்ட யாரும் தடையில்லை தொட்டு ஆசீர்வதித்து ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யும் அற்புதங்களை செய்யும் அற்புதங்களை அதிசயங்களை செய்யும் ஆவி ஆத்மா சரீரத்தை கழுவும் இயேசு ரத்தத்தினால இயேசு நாமத்தினால அபிஷேக ஆவினால் கழுவும் ஒவ்வொருத்தருமாய் பரிசுத்தப்படுத்தும் ஒவ்வொருத்தருமாய் தைரியப்படுத்த உற்சாகப்படுத்தும் விசுவாசத்தை தாரம் எல்லாருக்கும் விசுவாசத்தை தாரம் பொற்பாதத்தில் விழுந்து மண்டாடுகிறேன் ஆசீர்வதியம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் என் ஆத்மாவே கர்த்தரே தோத்ரி என் முழுமையோடு பரிசுத்த நாமத்தை தோத்ரி என் ஆத்மாவே கர்த்தரே தோத்ரி அவர் செய்த சகல உபகாரம் பருவாது ஆமேன் உங்களை எல்லாருக்கும் தோத்துறோம் கர்த்தர் உங்களை ஆத்திருப்பார்